ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான ஜிஞ்சர் கார்லிக் வெஜிடபிள் சூப் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான சூப் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறோம். இது வந்து நம்ம சளி இருமலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அது அந்த மாதிரி டயத்தில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த எதனால் இந்த சளி இருமலுக்கு நல்லதுன்னு சொல்கிறோம்னா அதில் வந்து இஞ்சி, வெள்ளைப்பூடு, மிளகு, ஜீரகம், அதுமாதிரி எலுமிச்சம்பழம் சாறு எல்லாமே போட்டு இந்த சூப் தயார் பண்ணியிருக்கோம். அதனால் இது ரொம்ப நல்ல சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன கேரட், ஒரு 10 பீன்ஸு, 1/4 போர்ஷன் வந்து கொடமிளகா, கொஞ்சோண்டு கோஸு, ஒரு வெங்காயம், இது எல்லாத்தையும் எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சாஸ்பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்க்கலாம், ஆனால் பட்டர் சேர்த்தா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பட்டர் போடுறோம். பட்டர் ஜஸ்ட்டு உருகுனோன்னே இஞ்சி வந்து துருவி வச்சது 1 ஸ்பூன் அளவு அது சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 4 பல் பூண்டு, அதையும் நீங்கள் அதே மாதிரி திருவி வச்சுக்கோங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா அந்த வாசம் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து பொடியாக நறுக்கின வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க, அதையும் வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு காயாக நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பீன்ஸு சேர்த்துக்கலாம், அதுக்கப்புறமா வந்து கேரட் சேர்த்துக்கலாம், கோஸும் சேர்த்துக்கலாம். அடுத்து கடைசியாக குடமிளகாயை சேர்த்து நீங்கள் வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்தோன்னே ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் மூடி போட்டு வேக வச்சுடுங்க. இப்போ 15 நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்ப்போம். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா காயெலாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவரை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து அந்த சூப்பில் வந்து சேர்க்க போகிறோம். இது சேர்க்குறனால சூப் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரை சேர்த்து இந்த சூப் கொதிக்கும்போது சூப் வந்து கொஞ்சம் திக்காயிடும். இப்போ வந்து சூப்பில் கொஞ்சோண்டு உப்புத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. கடைசியாக மல்லித்தழை தூவி நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். சூப்பை இறக்கி வச்ச பிறகு கடைசியாக ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ் வந்து அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ஸோ சுவையான ஜிஞ்சர் கார்லிக் வெஜிடபிள் சூப் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்யூ.